வெல்கம் டு மை சேனல். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸாக பார்க்க போகிறோம். கிறிஸ்பி ஸ்வீட் போண்டா. இதுக்கு 1 கப் ரவை எடுத்திருக்கேன், 3/4 கப் சர்க்கரை, 1/4 கப் அரிசி மாவு, தேங்காய் பால் ஒரு 5-6 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒரு பவுலில் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. அரிசி மாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட 2 முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேங்காய் பால் ஒரு 5 ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். ரொம்பவும் அப்படியே தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இது ஒரு 1/2 hour நம்ம மூடி வச்சிடலாம். 1/2 hour கழித்து ஒரு 1/4 டீஸ்பூன் சோடா, இட்லிக்கு போடுவோம் இல்லையா அந்த சோடா, கொஞ்சமாக சால்ட் அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃப்ளேம் ஹையிலே வச்சுருக்கணும், அப்போ தான் அது உடையாமல் கரெக்டாக வரும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நீங்கள் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். அப்போ தான் போண்டா எல்லாமே நல்லா வெந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 சைடும் நல்லா குக் ஆகிருக்கு, நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு. இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for watching.